friends, welcome to Chennai Super Kitchen. ரொம்ப நாளா எல்லாருமே கேட்டுட்டு இருந்த prawn fry, அதாவது இறால் வறுவல் இன்னைக்கு நம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்ல, இப்போ அதில் வந்துட்டு 1 டீஸ்பூன் கிட்ட சீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்துக்கலாம். அதில் வந்துட்டு சோம்பு அதிகமாக சேர்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு இனிப்பு டேஸ்ட் வர மாதிரி இருக்கும். அதனால சோம்பு 1/4 டீஸ்பூனே போதும். இப்போ இது பொரிஞ்ச பிறகு நம்ம வந்துட்டு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம வந்துட்டு சேர்த்துட்டு கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அது வதங்குறதுக்காக நான் தேவையான அளவு உப்பை இப்பயே நான் சேர்த்துட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பார்த்தீங்களா சூப்பராக வதங்கிருச்சு, பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு. இப்போ நம்ம சூப்பராக க்ளீன் பண்ண இறால் வந்துட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ஒரு 5-6 தடவை கிட்ட கழுவி எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு 2 பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுட்டு நம்ம இப்போ மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இறால் சீக்கிரமே வெந்துடும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, 1 டீஸ்பூன் கிட்ட மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள். இப்போ இதில் வந்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை வந்துட்டு கூட்டி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் அந்த மசாலாவோட. பார்த்தீங்களா ப்ரான் இப்பயே வந்துட்டு ஒரு பாதி குக் ஆயிருச்சு நம்மளுக்கு. இப்போ அவ்வளோதான், நல்லா பெரட்டி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. பார்த்தீங்களா நல்ல மசாலாவும் சுண்டி அப்படியே நம்மளுக்கு அந்த வறுவல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ கடைசியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துக்கலாம். இப்போ தூவி விட்டுட்டு கடைசியாக மிளகுத்தூள், ஏன்னா இறாலுக்கு வந்துட்டு நம்ம மிளகுத்தூள் சேர்த்தா தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம நீங்களும் சேர்த்துக்கோங்க, கண்டிப்பாக செமையாக இருக்கும். இப்போ அவ்வளோதான் நம்மளோட சூப்பரான ப்ரான் ஃப்ரை, அதாவது இறால் வறுவல் 5 நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் வந்துட்டு நம்மளுக்கு மெனக்கெட்டுற வேலை. ஆனால் அதை நம்மளே வீட்டில் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம 5 நிமிஷத்தில் பண்ணுறப்போ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வகுத்துக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. ஸ்டொமக் அப்செட், ஃபுட் பாய்சனிங் அந்த மாதிரி எதுவுமே நம்மளுக்கு ஆகாது வீட்லேயே க்ளீன் பண்ணுறதுனால. ஸோ எல்லாருமே வந்து இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே தான் ரொம்ப முக்கியம் எனக்கு. அப்போ தான் நம்ம சேனலை நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி நல்லா சூப்பராக கொண்டு போக முடியும். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சென்னை சூப்பர் கிச்சன் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போஸ்ட் பண்ணுற லேட்டஸ்டோட வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். பாய்.